ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா எம்ஐ ப்ளூடூத் ஹெட்செட்டை பற்றி ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இது இந்த ப்ளூடூத் ஏற்கனவே அன்பாக்ஸ் பண்ணும்போது நான் சொல்லியிருந்தேன், ஒரு மாதம் நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு இதோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ரிவ்யூ தரேன் அப்படின்னு சொல்லிட்டு. இதோட நான் அன்பாக்ஸ் வீடியோ போட்டிருப்பேன், அதை பார்க்காதவங்க ஃபஸ்ட்டு போய் பார்த்துட்டு வந்துடுங்க. நான் அதை லிங்க் கொடுக்குறேன். இதை நான் கடந்த ஒரு மாதமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதோட ரிவ்யூவில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் இதோட பேட்ரி பர்ஃபார்மன்ஸ் பற்றி பார்ப்போம். இதை பொதுவாக நான் ஒரு தடவை சார்ஜ் பண்ணுவேன். இந்த கேஸில் சார்ஜ் பின்னு இங்கே இருக்கும். இது நம்ம வழக்கமான மொபைலுக்கு போகிற அதே சார்ஜரை யூஸ் பண்ணி தான் நான் இதுக்கு சார்ஜ் போடுவேன். ஒரு தடவை நான் இதுக்கு சார்ஜ் பண்ணிட்டேன்னு சொன்னால் இந்த கேஸில் இருக்கிற சார்ஜ்லேருந்து இந்த ப்ளூடூத் ஹெட்செட்டுக்கு அந்த சார்ஜை நம்ம எத்தனை தடவை யூஸ் பண்ணலான்னு பார்த்தா ஒரு 3 to 4 டைம் நம்ம இதை சார்ஜ் பண்ணிக்க முடியும். நம்மளுடைய ஹெட்செட்டை இந்த கேஸில் போட்டோம்னா அதுவே சார்ஜ் ஆகிக்கும். இதை நான் அப்படி ஃபுல் பண்ணிவிட்டு கண்டினியூவாக எடுத்து யூஸ் பண்ணி பார்த்துருக்கேன். மூவி பார்த்துருக்கேன், இப்போ சாங்ஸ் கேட்டிருக்கேன், எங்கேயா வெளியில் போகும்போது லாங் ட்ராவலில் கூட இது யூஸ் பண்ணியிருக்கேன். அப்படி யூஸ் பண்ணும்போது கண்டினியூவாக பார்த்தோன்னு சொன்னால் ஒரு 3 hours பிரச்சனை இல்லாமல் வருது. 3 hours பிரச்சனை இல்லை. நாம் மொபைலில் ஒன்ஸ் பண்ணிட்டோம்னா போதும், நாம் எப்போல்லாம் இந்த கேஸை ஓப்பன் பண்ணுறோமோ ஆட்டோமேட்டிக்காக ப்ளூடூத் கனெக்ட் ஆகிடுது. இப்படி ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணும்போது 3 ஹவர்ஸ்ன்னு பார்த்தோம்னு சொன்னால் ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 10 hour வரைக்கும் சார்ஜ் நிற்கிது. அதனால் சார்ஜை பொறுத்த வரைக்கும் நாம் இதை எந்த குறையும் சொல்கிறதுக்கு இல்லை. சார்ஜ் வைஸ் பார்த்தோன்னா பேட்ரி பர்ஃபார்மன்ஸ் இட்ஸ் ஏ குட். சரி, அடுத்ததாக இதில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட பில்ட் குவாலிட்டி. இது ஒரு பிளாஸ்டிக் தான், பட் ஒரு மேட் ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க. ஸ்க்ராச்சஸ் பாக்கெட்டில் யூஸ் பண்ணும்போது ஸ்க்ராட்ச் ப்ரூஃப்னு சொல்ல முடியாது. நான் யூஸ் பண்ண ஒரு மாதம் கண்டினியூவாக நான் பாக்கெட்டில் தான் போட்டிருப்பேன். அப்படி பாக்கெட்டில் போட்டிருக்கும் போது பாக்கெட்டில் மற்ற திங்ஸும் இருக்கும், செய்யும், காயின் இருக்கும், கீ இருக்கும். இதெல்லாம் இருக்கும்போது அதெல்லாம் பட்டு கொஞ்சம் ஸ்க்ராச்சஸ் லைட்டாக ஆகுதுன்னு தான் சொல்லணும். ஸ்க்ராட்ச்லாம் ஆகாமல் இல்லை. மற்றபடி பிளாஸ்டிக் ஒரு நல்ல குட் குவாலிட்டி பிளாஸ்டிக் தான், அதை நாம் குறை சொல்ல முடியாது. பட் அது கொஞ்சம் ஸ்க்ராட்ச் ப்ரூஃப் கொடுத்துருந்தா நல்லாயிருக்கும்னு தோணுது. பட் இந்த பட்ஜெட் விலையில் இதோட விலை பார்த்தோன்னு சொன்னால் நமக்கு எவ்வளோ, நம்ம ஊர் காசுக்கு ஒரு 2000 ரூபா தான் வருது. அந்த லெவலில் இட்ஸ் ஓகே. இதுக்கு மேலே நம்ம குவாலிட்டியும் எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா 10,000 12,000 கொடுத்து வாங்கக்கூடிய சாம்சங், சோனி இதை மாதிரி இதுலேயே அந்த அளவுக்கு ஸ்க்ராட்ச் ப்ரூஃப்லாம் பெருசாக இல்லை. அதையும் நம்ம பாதுகாக்க வேண்டியிருக்கு. இல்லை, அதுக்கு தனியாக நம்ம ஒரு கேஸ் போட்டு தான் அதை பாதுகாக்க வேண்டியிருக்கு. ஏன் இவ்வளோ 20,000 ரூபாய்க்கு மேலே வரக்கூடிய ஐபாட்லேயே அந்த பிரச்சனை இருக்குது. சரிங்களா? அதனால் நம்ம அதை குறை சொல்லி ஒன்றும் ஆக போகிறதில்ல. சரி, இதில் சார்ஜ் என்னை பொறுத்த வரைக்கும் ஓகே, நம்ம கொடுக்குற 2000 ரூபாய்க்கு ஒருத்தான சார்ஜ் நிற்குது. அடுத்து இதோட மெயினாக ஹெட்செட்டில் நம்ம மற்றது எப்படி இருந்தாலும் அதோட சவுண்ட் குவாலிட்டி தான் நமக்கு முக்கியம் இல்லையா? அப்படி அந்த சவுண்ட் குவாலிட்டி அப்படின்னு பார்க்கும்போது நான் யூஸ் பண்ண வரைக்கும் ஒரு பக்காவான கிளியரான சவுண்ட் குவாலிட்டி சொல்ல மாட்டேன். ஏன்னா சோனிலேயோ இல்லை ஐபாடையோ எடுத்துகிட்டு அதை கம்பேர் பண்ணுவோம். நான் யூஸ் பண்ண பார்த்தப்ப அதோட பர்ஃபார்மன்ஸ் வேறு, எல்லாமே பைசாக்கு தகுந்த மாதிரி தானே இருக்கும். அதே நேரத்தில் இது ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்கா சவுண்டுன்னு கேட்டால் ஒஸ்ட்டுலாம் இல்லைங்க. குட் சவுண்ட், நல்ல ஒரு போல்டாக ஒரு ஷார்ப்பான சவுண்டு இருக்குது. பட் ஹை குவாலிட்டியில் நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஒரு மீடியம் ரேஞ்சில், இந்த ரேஞ்சில் இட்ஸ் ஏ குட், அதை நம்ம குறை சொல்லவே முடியாது. அப்புறம் இது காதில் ஃபிட் பண்ணுறதுக்கும் நல்ல டிசைன் பண்ணது ரொம்ப கம்ஃபர்டபுளாக தான் காதில் ஃபிட் ஆகுது. ஒன்றும் காதை விட்டு ரிமூவ் ஆகி வெளியில் விழுகிற மாதிரி பிரச்சனைகளை நான் அதிகமாக சந்திக்கல. ஒரு டைம் மட்டும் கொஞ்சம் காதில் வச்சுருந்தது ஸ்லிப் ஆச்சு. பட் அது அதோட ஃபால்ட்டுன்னு நான் சொல்ல மாட்டேன். நான் சரியாக ஃபிட் பண்ணலன்னு தான் சொல்லுவேன் காதில். அதுதான் பிரச்சனை. மற்றபடி காதுலேருந்து அது ஸ்லிப் ஆகலை. அந்த வகையில் இட்ஸ் ஓகே. நமக்கு வேணும்னா இந்த ரப்பரும் அவங்க 3 ரப்பர் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. மெட்டலாக நம்ம காதுக்கு எது சௌரியப்படுதோ
அந்த இதை நம்ம மாற்றி யூஸ் பண்ணிக்கலாம். இட்ஸ் ஓகே. இதில் நான் வந்துட்டு ட்ராபேக் அப்படின்னு சொல்லி பார்த்தேன்னு சொன்னால் சில விஷயங்கள் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதோட சார்ஜிங் இண்டிகேட்டர். நம்ம சார்ஜ் போட்டோன்னு சொன்னால், நம்ம பின்னால் இந்த இடத்துல சார்ஜ் வந்துட்டு நம்ம போட்டோன்னு சொன்னால், இந்த இடத்துல வந்துட்டு ஒரு லைட் இண்டிகேட்டர் மட்டும் ஆகும், ரெட் கலரில் சார்ஜ் ஆகிட்டு இருக்குங்கிறத நாம் அதை வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம். ஆனால் சார்ஜ் ஃபுல் ஆகிடுச்சின்னு சொன்னால் அதுக்கான தனியாக வந்து ஒரு எந்த இண்டிகேட்டரும் கிடையாது. சில இதெல்லாம் பார்த்தோன்னா சார்ஜ் ஏறும்போது ரெட் கலரில் எரியும், சார்ஜ் ஃபுல் ஆகிடுச்சுன்னா ப்ளூவில் மாறிடும், இல்லை க்ரீனில் மாறிடும். பட் இதில் வந்துட்டு அதை மாதிரி எதுவும் மாறலை. ஜஸ்ட் சார்ஜ் ஃபுல் ஆகிடுச்சுன்னு சொன்னால் லைட் வந்துட்டு ஆஃப் ஆகிடும். இங்கே இருக்கக்கூடிய பிளிங்க் ஆகிட்டு இருக்கிற லைட் வந்துட்டு ஆஃப் ஆகிடும். அதை வச்சு தான் நம்ம வந்து சார்ஜ் வந்துட்டு ஆஃப் ஆகிடுச்சு அப்படிங்கிறத நாம் புரிஞ்சுக்கணும். அதுக்கு அடுத்து இதில் இருக்கிற ட்ராபேக்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்துட்டு இங்கே பட்டன் கொடுத்துருக்காங்க. ரெண்டுலேயுமே வந்துட்டு இந்த இடத்துல பேக் சைடு பட்டன் இருக்குது, சரிங்களா? அந்த பட்டனை வச்சு நம்ம கால், நமக்கு பாட்டோ இல்லை எதுவும் பார்த்துட்டு இருக்கும்போது கால் வந்துச்சுன்னா நம்ம ப்ரெஸ் பண்ணோன்னா அட்டன் ஆகிடும், கால் வந்துட்டு அட்டன் பண்ணிக்கலாம். ஆனால் ஒரு சாங் கேட்டுகிட்டே இருக்கும், அந்த சாங்கோட சவுண்டை வந்துட்டு குறைக்கவோ கூட்டவோ இதில் ஆப்ஷன் கொடுக்கல. அது ஒரு ட்ராபேக்காக நான் பார்க்குறேன். காரணம், ஒவ்வொரு டைமும் நம்ம சவுண்டை கூட்டணும் குறைக்கணும் அப்படின்னு சொன்னால் மொபைலை எடுத்து தான் சவுண்டை கூட்டுறதையோ குறைக்கிறதையோ அந்த வேலைகளை செய்ய வேண்டியிருக்கு. அது ஒரு ட்ராபேக்காக நான் பார்க்குறேன். அப்புறம் வந்துட்டு இன்னொரு பிரச்சனை என்னென்னா, இதை நம்ம காதில் வச்சுருந்தோம் அப்படின்னும் போது கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி இருக்குது, கொஞ்சம் டைட் பண்ணணும், கொஞ்சம் காதில் வச்சு ப்ரெஸ் பண்ணும்போது பார்த்தோம்னு சொன்னால் இந்த பட்டன் வந்துட்டு ப்ரெஸ் ஆகிருக்கு. அப்படி பட்டன் ப்ரெஸ் ஆகும்போது ஏதாவது சாங்ஸ் கேட்டுட்டு இருக்கும்போது சாங் ஸ்டாப் ஆகிறதோ, இல்லை கால் பேசிகிட்டு இருக்கும்போது கால் கட் ஆகிறதோ, அது மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது. இதுதான் இதில் இருக்கிற ட்ராபேக். அதை தவிர்த்து ஓவராலாக இந்த ஹெட்செட்டை பற்றி பார்த்தோம்னு சொன்னால், என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு நல்ல ஹெட்செட்டுன்னு தான் சொல்லுவேன். இந்த பட்ஜெட்டுக்கு தாராளமாக நம்ம வந்துட்டு இந்த ஹெட்செட்டை வாங்கி யூஸ் பண்ணலாம். 2000 ரூபாய்க்கு இந்த அளவு பெர்ஃபார்ம் பண்ணுதுன்னும் போது கொடுத்த காசுக்கு ஒர்த்துன்னு தான் எனக்கு படுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா கமெண்டில் சொல்லுங்கள். இதுக்கு ஹெட்செட்டை குறித்து உங்களுக்கு வேறு ஏதாவது கருத்துக்கள் இருந்துச்சுனாலும் சொல்லுங்கள். தேங்க்யூ, பாய்.